ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்னைக்கு நம்ம கவி வீட்டு சமையல்ல ஒரு கஷாயம் எப்படி வைக்கிறது தான் பார்க்க போறோம். இப்போ இந்த சீசன் மாறுறதுனால நிறைய பேருக்கு சளி, இருமல், ஜுரம் இருக்கு. என்ன மாத்திரை சாப்பிட்டாலும் அந்த இருமல் மட்டும் போகவே மாட்டுது. அது ஒரு 15 நாள் 20 நாள் இருக்கு. ஸோ அந்த இருமல் டக்குன்னு ஸ்டாப் பண்றதுக்கு ஒரு கஷாயம் தான். நான் என்னென்ன இலை எடுத்து வச்சிருக்கேன்னா, இது நுணா இலை, நுணா பழம் இருக்கும்ல அதோட இலை, வெத்தலை, இது ஆடதோட இலை, இது துளசி, இது ஓமவல்லி இலை, இது அதோட ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கேன். இது பனவெல்லம் ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வச்சு நான் இன்னைக்கு ஒரு கஷாயம் வைக்க போறேன். இது எல்லா இலையும் இப்போ ஒரு இலைய போட்டு நசுக்கி எடுத்துக்க வேண்டியதுதான். மேலெல்லாம் தெரிக்குதுமா. ஸோ இது எல்லா இலையும் நசுக்கி ஒரு சட்டியில போட்டுக்கோங்க. இது போல கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கொதிக்க வைக்கணும். ஸோ இது போல சட்டி தான் அதுக்கு பெஸ்டா இருக்கும். உங்ககிட்ட மண் சட்டி இருக்குன்னா மண் சட்டி ஓகே தான். இது ஃபர்ஸ்ட் வெத்தலை. இப்ப இது எல்லாத்தையும் 1-2 நசுக்கி போட்டாச்சு. எல்லாத்தையும் அதுல ஒரு டம்ளர் தண்ணி, வெள்ளத்தையும் போட்டுட்டு தண்ணி ஊத்திர வேண்டியதுதான். 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளரா சுண்டி வரணும், ரைட்டா? சோ இதை அப்படியே அடுப்புல தூக்கி வச்சு அடுப்பு ஆன் பண்ணிட்டோம்னா, இப்ப 2 டம்ளர் தண்ணி ஊத்திருக்கோம். இது கொதிச்சு உங்களுக்கு 1 டம்ளரா வந்ததும் வடிகட்டி குடிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப காரமா இருந்தா கொஞ்சம் உப்பு ஒரு கல் போட்டு குடிங்க, இதாயிடும். இதெல்லாம் கொதிக்கட்டும். இது ஃபர்ஸ்ட் இது கொதிக்கும் போதே இந்த 2 கல் உப்பு போட்டு அதோட கொதிக்க விட்டுறலாம். சோ இது கொதிக்கட்டும். கொதிச்சு முடிச்சு 1 டம்ளர் ஆனதும் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்ப கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தண்ணி ஊத்துனது இது வரைக்கும் ஊத்திருந்தோம். ஒரு நிமிஷம் இருமா. இந்த அம்மாக்கள்லாம் போட்டு டபால்னு உடைச்சி நம்ம எப்ப வீடியோ எடுக்கிறோமோ பார்த்துக்கோங்க எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க மை மம்மின்னு. ஸோ இது இப்போ கஷாயம் வடிகட்டி கொடுக்க வேண்டியதுதான். நீங்களும் நார்மலா இருக்கவங்களும் குடிக்கலாம். பட் இருமல் இருக்கவங்களுக்கு இது ஒரு 1 விட்டு 1 நாள் டெய்லி கொடுக்காதீங்க. ஏன்னா இது இஞ்சி, மிளகு அப்படின்னா வயிறு ரொம்ப புண்ணாயிடும். ஸோ 1 விட்டு 1 நாள் ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னா சுத்தமா அந்த இருமல் அடக்கிடும். ஸோ இதை நான் வடிகட்டிட்டு காட்டுறேன். ஸோ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை குடிக்க வேண்டியதுதான். இதை நான் சொன்ன மாதிரி 1 விட்டு 1 நாள் இத ஒரு கிளாஸ் 3ஆ பிரிச்சுக்கோங்க. இப்ப இந்த ஒரு கிளாஸ் 3 வேளைக்கா பிரிச்சுக்கோங்க. இன்னைக்கு 3 வேளைக்கு தண்ணியில கலந்து குடிக்கீங்க, இல்ல ராவா குடிக்கிறதா இருந்தாலும் குடிங்க. தண்ணியில கலந்து குடிக்கிறீங்கன்னா, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தண்ணியில கலந்து குடிங்க. பெரியவங்க குடிச்சீங்கன்னா ராவா குடிக்கலாம் அப்படியே. சோ இதை இப்ப 3 வேளைக்கா பிரிச்சு இதை குடிங்க. அடுத்த நாள் விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள். சோ இதை ரெகுலரா ட்ரை பண்ணிட்டு இருக்கும் போது சளி, இருமல், சளி பிரச்சனை எல்லாமே கியூர் ஆகும். சுத்தமா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க கியூர் ஆச்சா இல்லையான்னு உங்களுக்கு.